हरे कृष्णा माता जी, हरे कृष्णा। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी प्रभु जी। எல்லாருக்கும் हरे அன்பான कृष्ण காலை माता जी। வணக்கங்கள். हरे कृष्ण हरे कृष्ण माता जी। प्रणाम माता जी। எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். டைம் போயாச்சு, ஒரு நிமிஷம். हरे कृष्ण माता जी। हरे कृष्ण प्रभु जी. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி மத்தாஜி, எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். பிரணத்தியோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சருஷலாக்காய சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदाधिकं वन्देऽहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च. हे कृष्णा करुणा सिंधु दीन बंधु जगतपते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण्य हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महवदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौरचंद्राय राधिकाय ततालिये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः. मूकं करोति वाचालं पंगुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं. कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजाङ्गर्ये. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेषाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. षण्व्रतां स्वगतः कृष्ण पुण्य श्रवण कीर्तनः हर सोहै अभद्राणि विधुनोदि सुहृत्सतां. नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवयां. भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी. जय श्री कृष्णा प्रभु नित्यानंद. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद. श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्ण माता जी. हरे कृष्ण माता जी. இன்னைக்கு படிக்க போறது கேண்டோ 1ல 8வது அத்தியாயம். 8வது அத்தியாயம்ங்கிறது எதை பத்தி பேசுறது? குந்தி மகாராணியின் பிரார்த்தனைகள். குந்தி ஸ்துதி மாதாஜி. யாருக்காவது அந்த குந்தி ஸ்துதி ஃபுல்லா பை ஹார்ட் ஆயிட்டா தெரியுமா?
பார்த்துதான் தெரியும் மாதாஜி. பார்த்துதான் தெரியும். இல்ல பார்த்து படிக்க தெரியும் இல்லையா, ஃப்ளோ இருக்கு இல்லையா, அது படிக்கிறதுக்கு அழகா இது- படிக்க முடியும் இல்லையா. ஏன்னாக்க அதுல நான் என்னோட ஸ்லோகத்துல நான் பிரணத்தி படிக்கும் போது 2 ஸ்லோகம் நான் எடுத்து எழுதியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் எழுதியிருக்காளா என்ன தெரியாது. நான் படிக்கும்போது என்னோட பிரணத்தியில அது இருக்கும். அது கண்டிப்பா. அது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு, என்ன ஸ்லோகம்னு? நமோ பங்கஜ நாமாய நம பங்கஜ நாவாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே. அப்புறம் இன்னொன்னு இருக்குமே, 2 இருக்கும். நமோ ஜென்மைஸ்வரிய சிதஸ்ரீ கிராமி. ஜென்மைஸ்வரிய ஜென்மைஸ்வரிய சிதஸ்ரீ வேதமான மதப்புமான். அதுல இருந்து நான் 2 ஸ்லோகம் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஸ்லோகங்கள் அது. அதனால அந்த 2 எடுத்து 2 தான் அதை எழுதியிருக்கேன். அது எவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு முடிஞ்ச இதுவோ அதை பிரார்த்தனை பண்ணி அந்த இதை எடுத்துக்கோங்க. அதாவது இதுல இந்த குந்தி ஸ்லோகத்துல என்ன விசேஷம்னா, அதாவது குந்தி மகாராணிக்கு எத்தனை கஷ்டங்கள் அவ லைஃப்ல அவ பார்க்காத கஷ்டங்கள் கிடையாது. அத்தனை இருந்தாலும் எவ்வளவு போல்டா அவ ஃபேஸ் பண்ணா. அந்த மாதிரி நமக்கு வர கஷ்டங்களை நம்ம ஃபேஸ் பண்ண முடியும். எப்படி ஃபேஸ் பண்ணணும்? கிருஷ்ணரை மட்டும் நம்ம மனசுக்குள்ள நினைச்சிருந்தா போதும். அதுக்குதான் குந்தி ஸ்துதிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, இதுல குந்தி தேவி கிருஷ்ணரை புகழ்ந்து தங்களை போன்ற நெருக்கடியுள், அதே மாதிரி அவளை மாதிரி இருக்கிற நெருக்கடியிலும் துன்பத்திலும் அவரை சார்ந்து இருப்பதால் அவருடைய அபயத்தை வேண்டி பிரார்த்திக்கிறார்கள் இல்லையா. குந்தி தேவி வாழ்வின் துன்பங்களும் ஆபத்துகளும் நிறைந்தவை என்று உணர்ந்து, அவளுக்கு தெரியும் நம்ம வாழ்வில் ஆபத்து இதெல்லாம் இருக்கு, துன்பங்கள்லாம் நிறைஞ்சதுதான் அப்படின்னு. ஆனா என்ன நினைச்சுட்டா, உடனே ஒண்ணு, பகவானே ஒரே பாதுகாப்பு, பகவானை நம்பினா வேற யாருமே கிடையாது, அவரை கைப்பிடிச்சுக்கணும்னு அவர்கிட்ட இதுங்க ஆரம்பிச்சிட்டார். அவர் கிருஷ்ணரை அனைத்து உயிர்களின் உள்ளத்திலும் இருப்பவராகவும் எல்லாருக்கும் நன்மை செய்வதாகவும் புகழ்கிறார். தங்கள் குடும்பம் அதாவது பாண்டவர்கள் மற்றும் வம்சத்தின் நலனை நினைத்து பகவானின் அருள் தொடர வேண்டும் என்று வேண்டுகிறார். ஓகே, இந்த அத்தியாயத்தில் முக்கிய உணர்வு என்னன்னா, துன்பம் வந்தாலும் பக்தி குறைய கூடாது. இந்த முக்கியமா இந்த 8வது சாப்டர்ல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? துன்பம் வந்தாலும் பக்தி குறையக்கூடாது. இன்னும் பக்தி குறைஞ்சதுன்னா என்ன ஆகும்? உங்களுக்கு துன்பம் இன்னும் ஜாஸ்தியா தான் தெரியும். அதனால எவ்வளவு நமக்கு துன்பம் இருந்தாலும் பகவானை பிரார்த்தனை பண்றதை விடவே கூடாது, பக்தி குறையக்கூடாது. பகவானையும் முழு சாரமாக கொள்ள வேண்டும். பகவானுக்கு தெரியும் யாருக்கு துன்பம் கொடுக்கணும், யாருக்கு இன்பம் கொடுக்கணும்னு. துன்பம் கொடுக்குற சமயத்துல நம்ம அதுக்காக பகவானை உதாசீனப்படுத்தக்கூடாது, அவரை உதறி விட்டுட்டு போகக்கூடாது. இன்னும் ஜாஸ்தியா தான் பக்தி பண்ணணும். ஓகே, இது ஒரே வாழ்க்கை வரியில சொல்லணும்னாக்க, குந்தி தேவி வாழ்க்கையின் ஆபத்துகளுக்கு நடுவிலும் கிருஷ்ணரே ஒரே ரட்சகர் என்று உணர்ந்து அவருடைய அருளை வேண்டி பிரார்த்திக்கிறார். ஓகே, இந்த 8வது ஸ்லோகம்ங்கிறது சின்ன ஸ்லோகம் தான், அது ரொம்ப ஒண்ணு பெருசு இல்லை, இருந்தாலும் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்ரீமத் பாகவதம் 8ஆம் அத்தியாயம் 8வது ஸ்லோகம், குந்தி தேவி பகவானே மகர யோகி, தேவர்களின் தேவர், உலகின் நாதன் என்று புகழ்ந்து தங்களுக்கு பாதுகாப்பு அருள் வேண்டுகிற பிரார்த்தனையாகும். இந்த ஸ்லோகத்தின் மைய கருத்து என்ன என்றால், உலகில் துன்பமும் பயமும் நிறைந்த நிலையில் பகவானின் அருளே உண்மையான அபயம் என்று குந்தி உணர்கிறார். ஓகே, குந்தி தேவி பகவானே எல்லாரையும் காக்கும் உயர்ந்த ஆதாரம் என்று சொல்லுகிறார். வாழ்க்கையில் நிலைமாறும் ஆபத்துகளுக்கு நடுவிலும் அவரிடமே முழு சரணாகதி கொள்ள வேண்டும் என்ற உணர்வை வெளிப்படுத்துகிறார். பக்தியின் படிவையும் இறைவனை சார்ந்து நிற்கும் மனநிலையும் காட்டுகிறது. ஒரே வரியில சொல்லணும்னா, எல்லா பயங்களிலிருந்தும் விடுபட பகவானின் பாதுகாப்பே நமக்கு ஒரே அடைக்கலம். ஒரே லைன்ல சொல்லணும்னா, பகவான் இல்லைனாக்க நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது, அதுதான் அடைக்கலம். ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணிருக்கேன் உங்களுக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது சின்ன ஸ்லோகம் தான், இந்த இவ்வளவுதான் இருக்கு மொத்தமே. நான் ஒரு வாட்டி இந்த ஸ்லோகத்தை படிக்கிறேன், அப்புறம் மாதாஜி பிரபுஜி ஒருத்தர் படிக்கிறோம். கந்தும் கிருதமதிர் பிரம்மன் துவாரகாம் ரதம் ஆஸ்திதः உபலேபே பிதா வந்திம் உத்தராம் பய விஹ்வலாம்.
எஸ் மாதாஜி. யாரா படிங்க. गन्धुं गन्धुं। कृतमतिर्ब्रह्मन् त्वाराकाम्रतम् आस्थितः उपलेपे पिधावन्तीम् उत्तराम्बय विह्वलाम्. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. कन्दुं कृतमतिर्ब्रह्मन् द्वारकां रथम् आस्थितः उपलेपे पितावन्तीम् उत्तराम्बय विस्वलाम्. பிரபுஜி யாராவது படிங்கம்மா. பிரம்மம் துவாரகாம் ரதம் ஆஸ்திதः உபலேயே உபலேவே பிதாவந்திம் உத்தராம் பய விக்வலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னொரு பிரபுஜி யாராவது படிக்கிறீங்களா? கிருதமதி பிரம்மன் துவாரகாம் ரதம் ஆஸ்திதः உபலேபே பிதாவந்தி உத்தராம் பய விக்வலாம். ஹரே ஓகே. கந்தம். கந்தும்னா என்ன? துவாரகையை நோக்கி புறப்பட இருந்த ரதத்தில் அமர்ந்த உடனேயே இல்லம்மா, மீனிங்கும் படிச்சு, இதுவும் வேர்டு பை வேர்டு படிச்சுக்கலாம். கந்தும்னா புறப்பட விரும்பியதும், கிருத்தமதி முடிவு செய்து, அதுவும் படிங்க மாதாஜி. பிரம்மன் பிராமணரே துவாரகாம் துவாரகையை ரதம் ரதத்தில் ஆஸ்திதக அமர்ந்ததும் உபலேபே அவசரமாக வருவதை உத்தராம் விஃபலம் அச்சம். விஃபலம்னா அச்சம் கொண்டு. ஓகே, மொழிபெயர்ப்பு படிங்க மாதாஜி. ஒரு ஸ்லோகம் படிச்சது போரும் மாதாஜி. ஸ்லோகம் இது படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது படிங்க, மீனிங் படிங்க. இது மொழிபெயர்ப்பு படிங்க. துவாரகையை நோக்கி புறப்பட அவர் இரதத்தில் அமர்ந்த உடனேயே உத்தரா பயத்துடன் தன்னை நோக்கி அவசரமாக வருவதை அவர் கண்டார். எஸ், யாராவது பொருள் படிங்க. நான் சொன்னேன் அத்தனையும் மொத்தமா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு சேம் திங் தான் இங்கேயும் இருக்கு. பாண்டவர்களின் குடும்ப அங்கத்தினர்கள் அனைவரும் பகவானின் பாதுகாப்பையே முழுமையாக நம்பியிருந்தனர். எனவே எல்லா சூழ்நிலைகளிலும் பகவான் அவர்களை காப்பாற்றினார். பகவான் அனைவரையும் காப்பாற்றுகிறார். ஆனால் அவரையே முற்றிலும் நம்பியிருப்பவர்களை பகவான் நன்கு கவனித்துக் கொள்கிறார். தந்தையையே முழுமையாக நம்பியுள்ள சிறு குழந்தையிடம் தந்தை அதிக கவனம் செலுத்துகிறார். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. அதாவது நமக்கு எத்தனை கஷ்டம், இதுல இருந்து பிராக்டிக்கலா இந்த இது புரிஞ்சுது. இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது இந்த ஸ்லோகத்தை. ஈவன் தோ இட் இஸ் சின்ன ஸ்லோகமா இருந்தாலும் அதுக்கு சொல்லுவாளே, கடுகு சிரிச்சாலும் காரம் குறையாது. சின்ன ஸ்லோகம் தான், அதுல எவ்வளவு மீனிங் இருக்கு. இதுல என்ன மீனிங் இருக்கு? நமக்கு சில சமயம் கஷ்டம் ஜாஸ்தியா போச்சுன்னா, இன்னைக்கு நான் ஒன்றும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம்லாம் சொல்ல போறதில்லை, இன்னைக்கு ஏதோ கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் கொடுத்துட்டே இருக்கு அப்படின்னு நினைச்சு நம்ம சில சமயம் நினைக்கிறோம். அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. கஷ்டம் கொடுக்கறச்சாதான் இன்னும் ஜாஸ்தியா நினைக்கணும். மேல மேல இன்னும் கஷ்டத்தை கொடுத்துடாதே, கொடுத்தது போறோம் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிறதுக்காகவே நம்ம பகவானை கைவிடக்கூடாது. புரிஞ்சுதா? அந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குந்தி தேவி அந்த காலத்துல எப்படி இதுன்னா பகவானை பிடிச்சிருந்தானாக்க அந்த மாதிரி தான். அவளுக்கு இல்லாத துன்பங்களா, அவளுக்கு இல்லாத கஷ்டங்களா எல்லாத்தையும் அவரு சகிச்சுட்டு பகவான் தான் நம்ம கிருஷ்ணர் ஒத்தர் தான் அப்படின்னு அவ மனசால நம்பிட்டு பண்ணினான். அதுதான் நமக்கு இந்த ஸ்லோகத்துல இருந்து கிடைக்கிற இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஓகே, ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்பதரூபஸ்ய கிருபா சிந்துபியவ பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தி கி ஜெய். ஷீலா பிரபுபாதா கி ஜெய். ராமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா மகாமந்திர கி ஜெய்.